எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, HVAC ஹீட் வென்டிலேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங். அப்படின்னா நம்ம என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணி நம்மளுடைய அட்மாஸ்பரிக் டெம்பரேச்சர், அதாவது இன்டோரில் அட்மாஸ்பரிக் டெம்பரேச்சர், ஹியூமிடிட்டி, பியூரிட்டி ஆஃப் த ஏர் எல்லாத்தையும் நம்ம ஒரு க்ளோஸ்டு ஸ்பேஸில் எப்படி கண்ட்ரோலாக வச்சுக்கிறது அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். இது எப்படின்னு சொல்கிறதுனா தெர்மல் கம்ஃபர்ட் அப்படின்னு சொல்லலாம். இது எப்படி அச்சீவ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு சில மெக்கானிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குது. எப்படின்னு சொன்னீங்கன்னா, தெர்மோடைனமிக்ஸ், ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ், ஹீட் ட்ரான்ஸ்ஃபர், ரெஃப்ரிஜரேஷன், இந்த தியரியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி எப்படி டெம்பரேச்சர் தெர்மல் கம்ஃபர்ட்டை அச்சீவ் பண்ணுறது தான் இதோட மெயின் மோட்டிவு. இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுறாங்க. எப்படின்னு சொன்னீங்கன்னா, ஹவுசஸ், இண்டஸ்ட்ரியஸ், கமர்ஷியல் பில்டிங்ஸ், கார், பஸ்ஸஸ், ஷிப்ஸ், இது எல்லா இடத்துலையுமே நம்ம யூஸ் பண்ணுறோம். இதில் நம்ம தேவையில்லாத ஹீட்டை நம்ம க்ளோஸ்டு சர்ஃபேஸ்லேருந்து அட்மாஸ்பியருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு, அட்மாஸ்பியர்லேருந்து ஃப்ரெஷ் ஏரையும் ப்ளஸ் நமக்கு தேவையான டெம்பரேச்சரில் ஏரையும் நம்ம அச்சீவ் பண்ணுறது தான் இதோட நோக்கமே. இது நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோன்னா, இதுக்கு நம்ம ரெஃப்ரிஜரண்ட் யூஸ் பண்ணுறோம், ப்ளஸ் நம்ம வாட்டர் கூட இதுக்காக யூஸ் பண்ணுறோம். இதுக்காக யூஸ் பண்ணுற சிஸ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைக் ஏசி, ஏர் கண்டிஷ்னர், ஏர் கூலர்ஸ், அதுக்கடுத்து பெரிய பெரிய கமர்ஷியல் பில்டிங்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னா, சில்லர்ஸ், ஏஹெச்ஓஸ் அண்டு டிஎஃப்ஏ இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணி நம்மளுக்கு தேவையான தெர்மல் கம்ஃபர்ட்டை அச்சீவ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வீடியோஸில் எப்படி என்னென்ன டெக்னாலஜிஸ் ப்ளஸ் என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி இந்த தெர்மல் கம்ஃபர்ட்டை அச்சீவ் பண்ணலாம், ப்ளஸ் HVACயில் என்னென்ன பிரான்ச்சஸ் ப்ளஸ் HVACயில் என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பற்றி நம்ம டீட்டெயிலாக கம்மிங்